Hello friends, welcome back to Playtamildub. இன்னைக்கு நம்ம சேனல்ல பெஸ்ட்டான 10 சவுண்ட் எஃபெக்ட்ஸான மூவிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஹாலிவுட்ல நிறைய மூவிஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு நல்ல ஆடியோ குவாலிட்டியோட அந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்கன்னா பின்னாடி பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கலாம், இல்லை பேக்ரவுண்ட் ஸ்கோர் அது கொஞ்சம் ஹை பிச்சாக இருக்கணும், ப்ளஸ் அந்த என்டையர் அந்த மாசான ஒரு மூமெண்ட்டே கிரியேட் பண்ணணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு நல்ல சவுண்ட் எஃபெக்டான மூவி தேடிங்கன்னா நீங்கள் சொல்ல போகிற இந்த 10 படத்தையும் நீங்கள் 100% நம்பி பார்க்கலாம். அது என்னென்ன மூவிஸ் அதை அப்படியே கண்டினியூ வீடியோவில் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டார்க் நைட் மூவி தான் 2012 ரிலீஸ் ஆனது. ஸோ ஆக்சுவலாக என்டையர் சூப்பர் ஹீரோவான மூவி தான். ஆனால் என்டையர் படம் அவ்வளோ த்ரில்லிங்காக இருக்கும். அதோட மெயின் ஒரு 50% அந்த சக்ஸஸே என்னென்னு பார்த்தீங்கன்னா அதோட பேக்ரவுண்ட் மியூசிக் தான் நான் சொல்லுவேன். நம்ம வில்லனுக்கும் சரி ஹீரோக்கும் சரி அது ஒரு பர்ஃபெக்டான ஒரு மியூசிக்கோட செம்மையாக கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்காக என்டையர் நீங்கள் மூவி பார்க்கும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக போவோம் என்டையர் மூவியே. அண்ட் செகண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொமித்தியஸ் 2012 வந்தது. அண்ட் நம்ம ஏலியன் கான்ஃபிடென்ட் கூட 2017. என்டையர் மூவியில் ஒரு யூனிக்கான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் இருக்காது, ஆனால் மியூசிக் ரொம்ப ஒரு ஹை இம்பேக்டாக க்ரியேட் பண்ணியிருக்கு. என்டையர் ஒரு ஹாரர் த்ரில்லரான ஒரு மூவி, சயின்ஸ் ஃபிக்ஷன் கான்செப்ட்லேயே. ஆனால் அது பேக்ரவுண்ட் மியூசிக் தான் நல்லா ஒரு எலிவேட் தந்திருக்கு. ஸோ அவங்க சில இடத்துல தான் பயங்கரமான சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த ஹை குவாலிட்டி ப்ளஸ் அதுக்காகவே நீங்கள் கண்டிப்பாக இந்த மூவியை என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ஸ்டார்டிங்கே சொல்லிடுறேன், என்டையர் மூவி கொஞ்சம் ஸ்கேரியாக இருக்கும், ஏன்னா நிறைய விஷுவல்ஸ் அந்த மாதிரி கிரியேட் ஆகும். அதுக்கு ஃபுல் சப்போர்ட்டிங்காக பார்த்தீங்கன்னா நம்ம சவுண்ட் எஃபெக்ட்ஸ் தான் நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்கு. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர்ஸ்டெல்லார் மூவி தான் 2014 ரிலீஸ் ஆனது. ஸோ இந்த படம் இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்குது, தமிழ் டப்பில் வர சான்ஸ் கிடையாது. ஸ்டார்டிங்கே சொல்லிடுறேன், ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்ருப்பீங்க. பை த என்டையர் மூவி ஒரு லைக் அவுட் ஆஃப் யுவர் ஃபுல்லாக ஸ்பேஸில் தான், அதுவும் நல்லா அட்வென்ச்சரஸாக போகிற மாதிரி ஒரு கதையோடு கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கிராண்டான விஷுவல் பின்னாடி ஒரு கிராண்டான ஒரு மியூசிக் இருக்கும். அது அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் இருக்கிறதுலே அல்டிமேட்டாக அது விஷுவலே அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கா. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மியூசிக்கும் செம்மையாக க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அதனாலே என்டையர் மூவி பார்க்குறதுக்கே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கு. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இன்செப்ஷன் மூவி தான் 2010 ரிலீஸ் ஆனது. ஸோ இன்செப்ஷன் மூவி மேக்ஸிமம் நம்ம எல்லாருமே பார்த்தது தான். அண்ட் படத்தில் நீங்கள் நிறைய நோட் பண்ணியிருந்தீங்கன்னா நிறைய இடத்துல ஒரு த்ரில்லிங்கான ஒரு கான்செப்ட் இருக்கும், இல்லைனா டைமோட விளையாடுற மாதிரி. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக்கும் அது செம்மையாக க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. நிறைய இடத்துல சின்ன சின்ன சவுண்ட் எஃபெக்ட்ஸ், அந்த டிக் டிக் சவுண்டெல்லாம் வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ப்ரில்லியண்ட்டாக இருந்திருக்கு. ஸோ அதுக்காகவே தான் அந்த படத்தையும் நம்ம இந்த லிஸ்ட்டில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்டில் 50 இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கிராவிட்டி மூவி தான் 2013 ரிலீஸ் ஆனது. ஸோ படத்தை நீங்கள் பார்த்துருந்தா உங்களுக்கே தெரியும், நம்ம தலை சுற்ற ஆரம்பிச்சிடும். அந்த லெவலில் அந்த மூவியோட விஷுவல்ஸ் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட அந்த ரியல் எஃபெக்டை தரதுக்காக தான் அந்த ரியல் சவுண்ட் எஃபெக்டை அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. லெஃப்ட் அண்ட் ரைட் மூவ்மெண்ட் வரைக்கும் அந்த படத்தோட சவுண்ட் எஃபெக்ட்ஸ் அவ்வளோ ஹை லெவலாக இருந்திருக்கு. அதனால் டோட்டல் நீங்கள் அந்த படத்தை பார்க்கும்போது நீங்கள் தான் ஆக்சுவலாக அந்த கேரக்டராகவே மாறுவீங்க. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ, அந்த பிஓவியாக நீங்கள் பார்க்குற மாதிரி தான் என்டையர் மூவியை அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்களா. ஸோ என்டையர் சவுண்ட் எஃபெக்டும் அதுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மேட் மேக்ஸ் ஃபியூரி ரோடே தான் 2015 ரிலீஸ் ஆனது. ஸோ படம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அது ஒரு அட்வென்ச்சரஸ் வைல்டான ஒரு மூவி. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக்கும் செம்ம வைல்டாக க்ரியேட் ஆகிருக்கும். ஸோ அதனால் அது பார்க்கும்போது அந்த வைல்ட்னஸை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். மெயினாகவே அந்த லாஸ்ட் செக்மெண்ட்டில் தான் டோட்டல் அந்த ராக் மியூசிக்கோட அது ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷுவல்ஸே க்ரியேட் ஆயிருந்தது. அண்ட் சவுண்ட் எஃபெக்ட் ரொம்பவே கரெக்டாக சிங்க் ஆயிருந்ததுன்னு சொல்லலாம். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் ஆஃப் மை பர்சனல் ஃபேவரட் நம்ம டியூன் மூவி தான் 2021 ரிலீஸ் ஆனது. அண்ட் மெயினாக டியூன் மூவியோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்பவே ஹெவியாக இருக்கும். ஸோ அது ஏன்னா ஸ்டோரி கொஞ்சம் கிராண்ட் லெவலில் அவங்க க்ரியேட் பண்ணியிருக்காங்க. எல்லாம் அந்த மேசிவ் ஸ்கேலான சில ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வருவாங்க, அந்த மான்ஸ்டர்ஸ்லாம். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி அது பின்னாடி சவுண்ட் எஃபெக்ட்ஸும் அல்டிமேட்டாக க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அது எங்கேருந்து அந்த சவுண்ட்ஸில் எடுத்துருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் அது பார்க்கும்போது அது கேட்கும்போது எல்லாமே ஒரு யூனிக்கான இது முன்னாடி வேறு எங்கேயும் நீங்கள் அதை கேட்டிருக்க மாட்டீங்க. அந்த லெவலான சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இந்த படத்தில் இருக்குது. ஸோ அதுக்காக கண்டிப்பாக ஒரு நல்ல ஹெட்செட்டாக இருந்தால் அது மட்டும் யூஸ் பண்ணி என்டையர் மூவியை பாருங்கள்.
அண்ட் நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்டில் 8th இடத்துல இருக்க நம்ம பெசிஃபிக் ரிம் மூவி தான் 2013 ரிலீஸ் ஆனது. அண்ட் என்டையர் மூவி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபியூச்சரிஸ்டிக்கான மூவி தான். பெரிய பெரிய கைஜூஸ் மான்ஸ்டர்ஸோட வந்து நம்ம ஹியூமன்ஸ் வந்து ஃபைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஹியூமன்ஸ் அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஒரு சம பேர் ரோபோட் இல்லை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த மேசிவான ரோபோட் இருந்தால் அதுக்கு என்ன சவுண்ட் எஃபெக்ட்ஸ் அது பார்க்கும்போது எப்படி இருக்கும், அண்ட் நார்மல் பிஓவிலேருந்து பார்த்தா கூட அது எந்த ரேஞ்சில் இருக்கும், அதோட விஷுவலும் சரி அண்ட் சவுண்ட் எஃபெக்டாகவும் சரி ரெண்டுமே செம்ம அல்டிமேட்டாக கிரியேட் ஆகிருக்கு. சில வெப்பன்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. பெசிஃபிக் செகண்ட் பார்ட் கூட வந்திருக்கு. அண்ட் அதோட அந்த வெப்பன் சவுண்டு கூட பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா செம மாசாக இருக்கும். ஸோ விஷுவல்ஸ் அண்ட் சவுண்ட் எஃபெக்ட்காகவே என்டையர் மூவி கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் மூவி தான் 2007 அண்ட் இப்போ ஒரு அப்கமிங் நம்ம பீஸ்ட்னு சொல்லிட்டு தனியாக ரிலீஸ் பண்ணுறாங்க 2023. ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் மூவினாலே விஷுவல் அண்ட் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் தான். அது சேஞ்ச் ஆகும்போது ஒரு மியூசிக் வரும் பார்த்தீங்களா, அந்த மெக்கானிக்கல் சவுண்டோட அதெல்லாம் வேறு லெவலு. ஸோ அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ்க்காகவே கண்டிப்பாக நான் மூவி வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணி நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் அது கிரெடிட்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா விஷுவல் கிரியேட்டர்ஸ்க்கும் சரி அண்ட் சவுண்ட் எஃபெக்ட் ரெண்டு பேருக்குமே கண்டிப்பாக போவோம். அந்த லெவலில் லைக் நல்லபடியாக தான் தந்திருக்காங்க. அண்ட் ஃபைனல் நம்ம தி பேட்மேன் மூவி தான் 2022 ரிலீஸ் ஆனது. பேக்ரவுண்ட் ஸ்கோரும் அப்படியே பேட்மேனை ஹீரோவாக தான் காமிக்கணும், ஆனால் அட் அ டைம் அவர் கொஞ்சம் ரூட் ப்ளஸ் ஒரு வயலண்ட்டான ஒரு பேட்மேன் அந்த கேரக்டரை காமிக்கிற மாதிரி ஒரு நல்ல ஹை பிச்சான ஒரு மியூசிக் பின்னாடி போட்டிருப்பாங்க. ஸோ என்டையர் மூவி அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ரொம்ப ஹீரோயிக்காக இருக்கும். அதனால் அது அப்படியே அந்த மியூசிக் பின்னாடி போட்டுகிட்டே இருப்பாங்களா, அது நல்லா இருந்திருக்கு ஆக்சுவலாக. அதுவும் அந்த பிளாக் அண்ட் ரெட் தீமோட மேட்ச் ஆகிற மாதிரி அந்த மியூசிக் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம அந்த லைக் இந்த படத்தையும் நம்ம இந்த லிஸ்ட்டில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் ஸோ கைஸ் இதான் டோட்டல் டாப் 10 சவுண்ட் எஃபெக்ட்ஸான மூவிஸ். லைக் வெறும் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் மட்டும் இல்லை, என் என்டையர் பேக்ரவுண்ட் ஸ்கோர் அண்ட் நல்ல அங்கங்கே இடத்துல சில பிஜிஎம்ஸ் எல்லாம் பெஸ்ட்டாக தந்திருக்காங்களா, அது எல்லாத்தையும் நான் சொல்லியிருக்கேன். இன்னொரு மூவி ஒன் ஆஃப் மை பர்சனல் ஃபேவரட்டான மூவி, அது நிறைய பேருக்கு பிடிக்குமான்னு தெரில, பேட்மேன் வர்சஸ் சூப்பர்மேனில் நம்ம ஒண்டர் உமன் லேண்ட் ஆவாங்க பார்த்தீங்களா, அப்போது ஒரு மியூசிக் வரும். அது இருக்கிறதே கூஸ் பம்மிங்கான மூமெண்ட்ஸ் க்ரியேட் ஆயிருந்தது. ஸோ அதனால் அந்த மியூசிக் எனக்கு ரொம்பவே பிடிச்ச மியூசிக். அண்ட் இதுக்கப்புறமா ஒண்டர் உமன் ஒன்லேயும் நிறைய இடத்துல அந்த மியூசிக்கை யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது ஒரு ஃபைனஸ்டான ஒரு எலிமெண்ட். அந்த மியூசிக் தான் என்கிட்ட ஒண்டர் உமனே அந்த கேரக்டர் அவ்வளோக்கு எத்தா கொண்டு வந்திருக்குன்னு நான் சொல்லுவேன். ஸோ பை உங்கள் ஃபேவரட் வேறு ஏதாச்சும் நல்ல சவுண்ட் எஃபெக்ட்ஸ் நீங்கள் ஏதோ மூவியில் பார்த்து என்ஜாய் பண்ணியிருந்தா கூட அது அப்படியே நம்ம கமெண்ட் செக்ஷன்லையும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ தட்ஸ் ஆல் கைஸ், கீப் வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங் Playtamildub. See you in next video. Bye guys.